வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜான் டீர் 5050 டி டிராக்டரும் ஜெய்சன் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடல் 50 ஹெச்பி வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. 318 மணி நேரம் ஓடி இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச், டிவல் பிடிஓ ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட், பேலர் பாக்ஸ்லாம் இருக்குங்க. டிஎன் 15 ரெஜிஸ்ட்ரேஷன். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 90% கண்டிஷனில் இருக்குதுங்க. பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா 14 சைஸ் டயர் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 சைஸ் டயர் வருங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து ஜெய்சன் பேலருங்க. 2024 மாடல் 2000 கட்டு தான் ஓட்டியிருக்கிறதாவே சொல்லியிருக்கிறாங்க. பேலரில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரும் பேலரும் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது ரெண்டுத்துக்கும் சேர்த்து 10,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜான் டீர் டிராக்டரும் பேலரும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.